Anuvarukum Manakam. Good afternoon, everyone. Our hearty welcome to Sri Ajay Singh, Chairman and Managing Director of SpiceJet. And we welcome Sri Mohan Babu Garu. We welcome Sri Shivakumar Sir. Suriya Sir. Director Sudha Kongra. And the entire team, of course, the heroes of the day, G.V. Prakash Kumar, and the lyric writer, Mr. Vivek, and the entire cast and crew, and of course, all the children who have come today to do their first flight. I first of all have to thank you, SpiceJet, for giving us this wonderful opportunity to take 100 kids, first-time flyers, in a Boeing flight, to give them this awesome experience. It has been a great pleasure associating with SpiceJet. Our shooting happened here in Chennai Airport as well as in many airports like Hyderabad and other places. Whatever we ask, that has been given. Thank you, sir. Thank you so much. I also have to mention two other names from SpiceJet, that is Mr. Arun, Mr. Palani, and of course my better half, Dr. Sharanya. Thanks to you all. Now, let's go for the unveiling of the aircraft, which has the branding of a movie, Soorarai Potru. I request Sri Ajay Singh, Sri Mohan Babu Garu, Shivakumar Sir, Suriya Sir, and others, Team Sudha, all of you to please join for the unveiling of the aircraft. Welcome all of you. On behalf of SpiceJet, I just want to say that we are really delighted to be a part of this wonderful venture. This is a story which really needed to be told. This is the first ever movie that has been made on the Indian civil aviation industry and about an airline, the very first one. And so I'm very proud that SpiceJet is associated with this movie. As you know that Captain Gopinath, on whom this movie is based, is an incredible icon of our industry, a very close personal friend of mine. And what he did was really amazing. You know, he actually enabled people, so many people who would just see planes flying in the sky but never actually think that they could ever afford to be in those planes. He enabled them to dream that one day they could fly as well. So it's something that is that was really incredible, and his story being made by such wonderful people. I'm so proud that Surya and his team, Raj Shekhar, and this entire wonderful team is making this this movie with people like Surya involved. I think it has just a larger canvas, larger viewership. Many more people will get to know the story and get to see it, so that's really wonderful. I think it's not only that these guys are wonderful filmmakers, they're also wonderful human beings. You can see it from the gesture that they have today, where they're taking 100 children in a flight, and these kids have probably never ever flown in their lives before. So to make their dreams come true is absolutely wonderful, and it's wonderful to see that they thought of this. I'm very grateful that SpiceJet had an opportunity to be a part of this. We've contributed in a small way to this movie. I'm delighted that we are a part of this. I hope that we can collaborate with them in the future. I hope that SpiceJet can promote this movie. I wish all the success to this movie. I know that it will do extremely well.
I hope many people get to see it, and I really do hope you guys actually make this in Hindi as well, so all of us in the north can get to see it as well. So congratulations, all the very best. I'm sure this song that is being released today will do incredibly well as well. Thank you so much, the entire team, the director, the producers, Mohan Babuji, who's come here today, all these wonderful people who are here today, Surya, Rajshekhar, and my wonderful team at SpiceJet, who's been a part of this, Arun, Palni, Saranya, and all the wonderful people who've been a part of this at SpiceJet. Thank you very much, and thank you for associating us with this wonderful movie. Thank you, Ajay Singh ji. I'm very happy today. அது எப்படி சந்தோஷம் சொல்ல முடியாது. த கிரேட் ஆக்டர், தமிழ்நாடுல ஒன் ஆஃப் தி கிரேட்டஸ்ட் ஆக்டர் ஆஃப்டர் சிவாஜி சாரோட நெக்ஸ்ட் பெஸ்ட் ஆக்டர், தி கிரேட் ஆக்டர் மை அங்கிள் சிவகுமார். இது இந்த மாதிரி மீட் பண்ணவனு கள்ளவனு நான் நினைக்கிறேன். நான் இது ஓன்லி நேச்சர், தேங்க்ஸ் டு தி நேச்சர், சச் எ கிரேட் ஆக்டர் ஐ எம் அசோசியேட்டிங் ஹிஸ் சன் சூர்யா. சூர்யாக்கும் இதுக்கும் ரீசெண்ட்லி உங்களே ஐ நோ ஹிம். சும்மா அவர் படத்தில் நான் ஆக்ட் பண்ணாச்சுன்னு சொல்லி சொல்ல தேவையில்லை. வாட் எ மேன் ஹி இஸ். யூ மஸ்ட் ஃபீல் ப்ரவுட் சிவகுமார் சார். உங்களுக்கு அந்த மாதிரி சன்னு ஒரு கோல்டு, ஓல்டு இஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க, ஓல்டு எப்பவுமே கோல்டு ஆகாது. அது மாதிரி ஹீஸ் எ கோல்டு அண்ட் டைமண்ட், சச் அ நைஸ் ஹீரோ, நைஸ் ஹீரோ. அவர் பக்கத்தில் நான் ஆக்ட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரியலி நோ, ஹோல் ஹார்ட்டட்லி செட்டுக்கு போனால் அவர் ஒன்றும் அப்படியே சைலண்ட்டாக உட்காந்துருப்பார். நான் என்னப்பா ஒரு ஹீரோ என்ன இவ்வளோ சைலண்ட்டாக இருப்பார், பந்தா ஒன்றும் காமிக்கலையே. நான் அவ்வளோ சின்சியர் ஹேட் ஸ்டப் டு ஹிம். சூர்யா, தெலுங்குல ஆகாசம் நீ ஹத்துரா அంటే தேர் இஸ் நோ லிமிட், அந்த ஸ்கை இஸ் த லிமிட் அன்னட்டுகா ஆகாசம் நீ ஹத்துரா. అంత గొప్ప విజయాన్ని సాధించాలని ఆ షిరిడి సాయినాథ్ని కోరుకుంటూ, అలాగే వన్ ఆఫ్ ది బెస్ట్ డైరెక్టర్ కొంగర సుధ, ఆవిడ గురించి కూడా చెప్పాలంటే వాట్ ఎ వండర్ఫుల్ డైరెక్టర్. ఇప్పుడే శివకుమార్ గారు నేను అనుకుంటున్నాం, ఎప్పుడు లొకేషన్లో మార్నింగ్ టు ఈవినింగ్ పిన్ డ్రాప్ సైలెంట్గా ఉండాలి, డిసిప్లిన్గా ఉండాలి, డీసెంట్గా ఉండాలి, మనం యాక్ట్ చేయాలి, సైలెంట్గా వెళ్ళి కూర్చోవాలి అనే ఒక డిసిప్లిన్ ఉన్నటువంటి గ్రేట్ డైరెక్టర్ మనకు దొరకడం కూడా మన అదృష్టం. వన్స్ అగైన్ టోటల్ టీమ్కి నా హృదయపూర్వక ఆశీస్సులు. అందరూ చిన్నవాడు కాబట్టి ఆ షిరిడి సాయినాథుడు, ఆ భగవంతుడు వెంకటేశ్వర స్వామి, పరమేశ్వరుడు, ఆ మహాతల్లి పార్వతీదేవి, వాళ్ళందరి ఆశీస్సులతో ఈ సినిమా ఆకాశం నీ హద్దురా అంత గొప్ప విజయాన్ని తెలుగులోనూ తమిళ్లోనూ అతను డబ్బింగ్ చేసినటువంటి హిందీలోనూ గొప్ప విజయాన్ని సాధించాలని హృదయపూర్వక కోరుకుంటూ వన్స్ అగైన్ బెస్ట్ ఆఫ్ లక్ ராஜசேகர் ஃபார் யூ ஆல்சோ அண்ட் எவ்ரிபடி டோட்டல் டீம். தேங்க்யூ. எல்லாருக்கும் வணக்கம். இப்படி ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த ஸ்பைஸ் ஜெட்டுக்கு என்னுடைய பாராட்டுக்களை முதல்ல தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு துணையாக இருந்த எங்கள் வீட்டு பொண்ணு சரண்யாவுக்கும் பர்சனலாக தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். சரண்யாவுக்கு சொன்னால் ராஜாவுக்கு சொன்ன மாதிரி சூரரை போற்று சுதா, சூர்யா, மோகன் பாபு, ஜிவி பிரகாஷ்குமார் இவங்க எல்லாரும் சேர்ந்து உருவாக்கின இந்த படம் இம்மாலே வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களை பொறுத்தவரையிலும் சூர்யா வந்து ஒரு புதையல் தான். அதை வந்து இப்போ நான் டிக்ளேர் பண்ணி சொல்கிறேன், நான் ஒரு நடிகனாக கல்யாணம் பண்ணும்போது எங்கள் குடும்பத்தில் நடிகராக யார் வருமான சத்தியமாக கனவு கூட காணவில்லை. அதில் வந்து கனவே காணாத இடத்துலேருந்து ஒரு பையன் பிஎன்டியில் வேலை பார்த்துட்டு எக்ஸ்போர்ட் கவர்மெண்ட்டை போக வேண்டிய ஒரு ஆள் காலம் மாறி, அது ஆக்சுவலாக போனஸ் தான், கடவுள் வந்து எங்களுக்கு கொடுத்த போனஸ் வந்து சூர்யா. இப்படி ஒரு பையனை கொடுத்தா கடவுளுக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அவர் வந்து சைலண்ட்டாக நினச்சிக்காதீங்க, அந்த புலி பதுங்கிட்டு இருக்குது, இந்த சூரை போட்டில் பாய போகுது, மின்னலை போரில் இந்த படத்தை அந்த பாய போகிறார். சுதாவுடைய இறுதி சுற்று அந்த படத்தை நான் பார்த்தேன். மணிரத்னங்கிற ஒரு கிளாஸ் டைரக்டர், 7 வருஷம் வந்து ஒர்க் பண்ண பொண்ணு, அது வந்து ஒரு ஆவணப்படமாக டாக்குமெண்ட்ரிமாக இருந்துச்சே தவிர ஒரு ஃபில்ம் மாதிரி இல்லை. அந்த மாதிரி வந்து ரீதி சிங்கையும் மாதவனையும் நடிக்க வச்சு அதை ஆக்சுவலாக ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமே அவ்வளோ ஜெனுவினாக வந்து அந்த படத்தை உருவாக்கியிருந்தாங்க.
சுதாவுக்கு ஒரு மாபெரும் வெற்றி பெறட்டும். ஜிபி பிரதர் குமார் இப்போ இப்போ தான் வந்திருக்கிறாரு. அவர் இளையராஜா, எம்எஸ் விஸ்வநாதன் இவங்க வரிசையில் இன்னும் உயர இமயமலை தொழுவிக்க வேண்டும் என்று வாழ்த்து சொல்லி அனைவருக்கும் வாழ்த்து சொல்லி விரைவிடுகின்ற நன்றி. வணக்கம். ஸ்பைஸ் ஜெட்டுக்கு நன்றி. இந்த மாதிரி ஒரு விழாவை வந்து இப்படி எடுத்து ஒரு படத்தில் வந்து நாங்கள் வந்து ஒரு கனவு காண முடியும். அந்த கனவை வந்து ஒரு விஷனை வந்து எடுத்துகிட்டு வந்து செயல்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ஸ்பைஸ் ஜெட்டுக்கு ரொம்ப தேங்க்ஸ். சுதா அண்ட் எங்கள் டீம் சார்பாக நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் சுதா அவங்க தான் முதல் காரணம் இந்த படத்துக்குள்ளே நான் வர்றதுக்கு. என்னுடைய அக்காவா இல்லை ஃப்ரெண்டா இல்லை என் ஃபேமிலியா எப்படி சொல்கிறதுன்னு தெரில. அவங்க வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் 14-15 வருஷமாக பழக்கம். ஒரு அழகான ஒரு படத்தை ரொம்ப ஒரு அழகான ஒரு கதையை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. ப்ரீ ப்ரொடக்ஷனில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்தியன் டைரக்டர்ஸில் வந்து சில பேர் இருப்பாங்க. அதில் வந்து சுதா வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு டைரக்டர் நான் சொல்லுவேன். அதாவது இவ்வளோ தான் பிளான் பண்ணி, இதுதான் பட்ஜெட், இதுதான் நாள், இதுக்குள்ளே எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து அவங்களுடைய ஸ்ட்ரென்த்து. அது எல்லாமே நீங்கள் படம் பார்க்கும்போது தெரிஞ்சுப்பீங்க. ஏன்னா நான் அதிகமாக சொல்கிறத விட படம் பார்க்கும்போது தெரிஞ்சுப்பீங்க. தேங்க்ஸ் டு சூர்யா சார். இந்த இப்படி ஒரு பயோபிக் அப்படின்ற ஜானர் வந்து தமிழ் சினிமாவில் வந்து இதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு நினைக்கிறேன். அதை ஒரு தைரியமாக எடுத்து பண்ணியிருக்காரு. அண்ட் நான் படம் பார்த்தேன். அவருடைய பெஸ்ட், அவருடைய கெரியர் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் நான் சொல்வேன். இது என்னோட ஒப்பீனியன், என்ன பர்சனல் ஒப்பீனியன் இது. ஐ ஈவன் ஸ்போக் டு ஹம் அபவுட் இட். அண்ட் அகெயின் நம்ம ஒரு விஷன் ஒன்று பண்ணுவோம், டைரக்டர் ஒரு விஷன் பிளான் பண்ணுவாங்க, அதை வந்து ஒரு ப்ரொடக்ஷன் எடுத்துகிட்டு போய் செயல்படுத்தணும். ஸோ ராஜா சார் வந்து இப்படி ஒரு விஷனை வந்து கொண்டு வந்து சேர்த்துருக்காரு. ஸோ தேங்க்ஸ் டு ஹிம் அகெயின். அண்ட் பாடல்கள் கேட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். முதல் தடவை எங்கள் காம்பினேஷன் நானும் சுதாவை சேர்ந்திருக்கோம். அண்ட் எவ்ரி டெக்னீஷியன், கேமராமேன் நிக்கே டோமி, காஸ்டியூம் பூர்ணிமா, எடிட்டர் சதீஷ், தீபக் போஜ்ராஜ் ஹூஸ் கட் த டீசர், தி ஆர்ட் டைரக்டர் ஜாக்கி, லிரிக் ரைட்டர் விவேக் அண்ட் ராம் ஜோகய சாஸ்திரி, எல்லாருக்குமே நன்றி. பாடல்கள் கேட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. தேங்க்யூ. தேங்க்யூ டு எவ்ரி ஒன் ஹூ கம் ஹியர் இன் தி வெயில். ஸ்பைஸ் ஜெட், தேங்க்யூ ஸோ மச் ஃபார் மேக்கிங் திஸ் ரியாலிட்டி. இட்ஸ் அன்பிலீவபிள். சூரரை போற்று ஒரு அந்த படத்தை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது, அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அண்ட் படத்தை பார்த்துருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த ஹோல் டீம், சுதாஸ் என்டயர் டீம் ஹேஸ் ஒர்க் வெரி ஹார்ட் ஃபார் திஸ் ஃபில்ம். அண்ட் சூர்யா சார், வீவ் சீன் இம் இன் அன் அவதார் தட் வீவ் நெவர் சீன் இம் பிஃபோர். அண்ட் இந்த படத்தை எவ்வளோக்கு எவ்வளோ நிஜமாக ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அவ்வளோ ட்ரூவாக இருக்கணுன்ற ஒரே நோக்கத்தில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ தேங்க்யூ ஸோ மச். தி என்டயர் டீம் இஸ் வெயிட்டிங் ஃபார் தி ரிலீஸ் அண்ட் ஐ வுட்ன்ட் பி டேக்கிங் மச் டைம். தேங்க்ஸ், தேங்க்யூ. ஐ நீட் யூ டு டிரான்ஸ்லேட். தேங்க்யூ, தேங்க்யூ ஃபார் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி. அண்ட் தேங்க்யூ சூர்யா சார், ராஜா, சுதா. திஸ் ஸ்டார்டட் வித் சுதா அண்ட் மை கான்வர்சேஷன் 3 years ago. And it's been such a dream to see this movie happen, to see Soorarai Potru come to life. And it's such an honor to be here. Thank you, Spice Chair. Thank you, sir. And I have the most wonderful co-producers in Raja and Alif. And so happy, so lucky, and feel so blessed that this is my first Tamil film. I'll always cherish this experience. And thank you, everybody, for being here. Thank you, GV. And thank you, everyone. Such an honor. Vanakkam. First of all, my thank you. I will speak in English for everybody here. I want to say a big thank you to Sharanya. She is my heroine. She is my hero. She is everything from Spice Jet. There are women standing behind women and helping them achieve something. And that's Sharanya. I thank you. ஏன்னா இவங்க ஃப்ளைட்ஸ் வந்து நாங்கள் வந்து அப்படியே அந்த கிராவல் போடுவோம், ஸ்மோக் போடுவோம், ஃபயர் போடுவோம், என்ன வேணால் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் டைம் ஃப்ளையர்ஸ் வந்து மதுரையிலேருந்து வந்து அப்படியே அந்த வாழைத்தாரெலாம் வந்து இழுத்துட்டு அதை வந்து நாஸ்தி பண்ணிட்டாங்க. பட் ஸ்டில் ஸ்பைஸ் ஜெட் ஸ்டுட் வித் அஸ் எவ்ரி டே தட் வி ஷாட் வித் தேம். தென் தேர் வாஸ் மோகன் கிட்ட வந்து நான் ஃப்ளைட் வந்து இந்த பக்கம் ஃபேசிங், அந்த பக்கம் ஃபேசிங், இப்படி யூ டர்ன் அடிக்கணும் அதெல்லாம் சொல்லுவேன். ஆனால் அதெல்லாம் அவங்க பண்ணிடுவாங்க. So I think Spice Jet, I am indebted to you. Sharanya, I am indebted to you for life. And this is GV Patti, enna solluna, once in a lifetime you come across technicians that just resonate with you and you want to work with them for the rest of your life, and that is GV. He's one of the most beautiful composers I've worked with.
என்னைய விட ஜீவிக்கு தான் வந்து உன் டெட்லைன் இது, உன் டைமிங் இது அப்படின்னு சொல்லிட்டு ஜீவி சொல்வார். ஸோ ஐ லவ் ஒர்க்கிங் வித் ஜீவி அண்ட் தேங்க்யூ ஃபார் த வண்டர்ஃபுல் டியூன்ஸ். 3 இயர்ஸ் பேக்கே நாங்கள் கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டோம், 2 இயர்ஸ் பேக். அப்போ 2 இயர்ஸ் பேக் நாங்கள் கம்போஸ் பண்ணி முடிக்கும் போது ராஜா வந்திருந்தாரு பாட்டு கேட்கறதுக்கு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து ராஜா என்ன பேசிட்டு இருந்தாங்கன்னா, ஆடியோ லான்ச் எங்கே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு ஃப்ளைட்டில் பண்ணால் சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு ஜீவி. அப்போ வந்து ராஜா வந்து டன். ஸோ நீங்கள் ராஜா கிட்ட எது கேட்டாலும் டன் டன் அப்படின்னு சொல்லுவார் சாய். அப்போ சுதா என்ன பண்ணா, சிரிச்சா. பட் டுடே ராஜா ஹாஸ் மேட் திஸ் ஹேப்பன். அவர் பேரில் இருக்கிற அந்த ராஜா போலவே அவர் செலவெல்லாம் பார்க்க மாட்டார், அவர் பாட்டுக்கு ஹீஸ் லைக் தட். யா and coming to Suriya, he's my brother. I've loved him as a brother for 20 years or more, and this is my gift to him, and I hope I don't let him down. He promised me freedom, and he gave me freedom, which made me soar higher than that 737. I've soared high and high and higher, and I've made Soorarai Potru. I have no excuses for saying that, you know, in the padathile idu kudukala adu kudukala idu seiya vidala abdinte edhume illa. But with Suriya, I just hope I've just delivered. அது ஒன்று தான் எனக்கு இருக்கும். பிகாஸ் ஏன்னா வந்து ஒரு க்ரியேட்டிவ் ஃப்ரீடம் வந்து யாராவது உங்ககிட்ட இருந்து வந்து எடுத்துக்கிட்டா, இட்ஸ் லைக் ஐ ஹவ் கிவன் பர்த் டு 2 children, அண்ட் தட்ஸ் த மேக்ஸிமம் பெயின் அ ஹியூமன் பீயிங் கேன் என்டியோர். அதை விட வர்ஸ்ட் பெயின் அது, அண்ட் தேட் டிட் நாட் ஹேப்பன் ஆன் திஸ் ஃபிலிம். தேங்க்யூ காட் ஃபார் தேட். தேங்க்யூ. And thank you my cast and crew who've been with me at every point. Guneet for making my dream happen, for assembling it, and I miss out several names, please forgive me. Deepak, I love you for the teaser you cut and for this wonderful cut that you made for the 1 minute. Purnima, the way you've dressed my characters and brought the film to life. Jackie, Niket, everybody, and my assistants above all else, because they're my family. Thank you. అయ్యో మోహన్ బాబు సార్ వచ్చి చెప్పాలి, ఈ సినిమా చేసేటప్పుడు మా నాన్నగారు చనిపోయారు. ఈ సినిమా చేసేటప్పుడు ఐవ్ అడాప్టెడ్ అ న్యూ ఫాదర్ అండ్ దట్ ఈస్ మోహన్ బాబు సార్. ఈ సెట్లో తిన్నావా, బాగున్నావా, ఆరోగ్యం జాగ్రత్త అని చెప్పేది నాకు మోహన్ బాబు సార్ మాత్రమే. ఐ లవ్ హిమ్ అండ్ థ్యాంక్ యూ. సుకుమార్ అంకుల్ ఇస్ ఫ్యామిలీ. ஆக்சுவலி மோகன் பாபு சாரோட ரோல் வந்து ரொம்ப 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 வைட்டல் இந்த ஃபிலிமில். ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு, ரொம்ப ஒரு இமோஷனல் ஹையாக இருந்துச்சு. நான் சார்கிட்ட சொன்னேன், அவங்க சிரித்தாங்க, பட் படம் பார்த்து டெஃபினட்டாக அவங்களுக்கு அந்த ஃபீல் கிடைக்கும். இட்ஸ் அ கிரேட் ரோல் ஹீ இஸ் டன், அண்ட் தேங்க்ஸ் சிவகுமார் சார் ஃபார் கமிங்.